வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வெத்தலையை எப்படி நம்ம பயன்படுத்திக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த மளிகை மருத்துவத்தில் பார்க்க போகிறோம். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இப்போ வரலாம், இந்த வீடியோக்குள்ளே வரலாம். இந்த வெத்தலையை வச்சு நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது இந்த வெத்தலை இருக்குது. வெத்தலையை எப்படி பயன்படுத்தணுங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். இந்த வெத்தலையில் இருக்க அந்த காம்பும் இந்த நடு தண்டையும் நம்ம எடுத்துடணும். இந்த நுனியையும் கிள்ளிடுங்க, சரிங்களா? இதை கிள்ளிட்டு இதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்து நமக்கு தேவையான பொருள் இந்த உப்பு, கல்லுப்பும் இந்த மிளகும் தான். இந்த மிளகும் இந்த கல்லுப்பையும் சேர்த்து இந்த வெத்தலையில் நம்ம உட்கொள்ளும் போது நமக்கு இயல்பாக இருக்கிற அந்த சளி, நெஞ்சு சளியாக இருக்கட்டும், இல்லை வைரல் ஃபீவராக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் இதை பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை நிவர்த்தி அடைகிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதை எப்படி பண்ணணுங்கிறத நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போது நான் இந்த வெத்தலையை என்ன பண்ணணுன்னா, நடு காம்பு எடுத்துட்டேன், நுனியை கிள்ளிட்டேன். இதில் 6 மிளகு, 2 கல்லுப்பு அளவு நீங்கள் அதில் வச்சுட்டு நீங்கள் அதை மடித்து அதை மென்று சாப்பிடணும். அந்த மென்று சாப்பிட்டு அந்த தண்ணியையும், அந்த வெத்தலை தான், நீங்கள் அதனால் அதை முழுமையாக நீங்கள் உட்கொள்ளலாம், ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஸோ நீங்கள் உட்கொண்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த 1 டம்ளர் சுடுதண்ணியை நீங்கள் குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு உடனடியான நிவாரணத்தை நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப சளி பிடிச்சிட்டு, நெஞ்சு சளி அடிச்சுட்டு, இருமல் வந்துட்டு, மூக்கொழுகிட்டு இருக்கிற பிரச்சனையிலேருந்து இம்மீடியட்டாக உடனுக்குடன் நீங்கள் நிவாரணத்தை அடையிறத நீங்கள் பார்க்கலாம். மக்களே, பயன்படுத்தி பாருங்கள். பயனுள்ளதாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.